Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Hare Krishna. Om Agyanatibhrandasya Jnananjalachalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Guruve Namaha. Shri Chaitanya Manobishtam Stapitam Yena Bhutale Swayam Rupa Kadamaya Dadati Swapadatikam. He Krishna Karuna Sindhu Deenabandho Jagatpate Gopishu Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vishabhanusute Devi Pranamami Hari Priye Vancha Kalpatarubhyascha Kripasindhubhya Evacha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Nama Om Vishnupadaya Krishna Prashtaya Bhutale Srimati Bhakti Vedanta Swaminiti Namini Namaste Saraswati Devi Gauravani Pracharine Nirvishesha Sunyavadi Paschata Satarine Jai Shri Advaita Gadadara Shri Vatsadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare Hare. Kekla Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna. Hare Krishna Mathaji. Nectar of devotion என்றது மீனிங் என்னன்னா கம்ப்ளீட் சயின்ஸ் ஆஃப் பக்தி, அவ்வளவுதான். ரைட், சயின்ஸ் ஆஃப் பக்தி என்றதா. சோ இப்ப வந்து ரூப கோஸ்வாமி இதெல்லாம் கேள்வி மாடல்ல இருக்கும். மறுபடியும் ரிக்வெஸ்ட் பண்றேன், புது ஸ்டூடெண்ட்ஸ் ஒண்டி பேசுங்க. லெவல் 5 வந்து ஜஸ்ட் ஆடியோ காது ஒண்டி ஓபன் பண்ணிக்கோங்க. ஓகே. சைத்தன்யா வந்து ரூப கோஸ்வாமிக்கு எத்தனை நாள் வந்து கிளாஸ் எடுத்தார்? சைத்தன்யா மகாபிரபு கெஸ்ட் கூட பண்ணலாம். ரூப கோஸ்வாமிக்கு வந்து இது வந்து நம்ம டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யால கூட இருக்கு. எத்தனை நாள் சொல்லி கொடுத்தாரு? ஏதாவது கெஸ்ட் ஒரு நம்பர் பண்ணல. சான்ஸ் கிடைக்கிறச்சே நீங்க யாரும் பேச மாட்டேன்றீங்க லெவல் 3. அப்புறம் லெவல் 5 ஸ்டூடெண்ட்ஸ் பேசுறாங்க, எனக்கு சான்ஸே கிடைக்கலன்னு கம்ப்ளைண்ட் பண்றீங்க. அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு நம்பர் சொல்லலாம்ல. தப்பா சொன்னா கூட ஓகே. ஓகே, லெவல் 5 அன்மியூட். 15 days மாதாஜி. இது ராங் கெஸ். 10 days. 10 நாள். ஆமா. எங்க சொன்னாரு? எங்க சொல்லி கொடுத்தாரு? உங்க வீட்லயா எங்க வீட்லயா? ராமகேலிங்கிற கிராமத்துல. வாரணாசி மாதாஜி. ஓகே. ஸ்பெசிபிக்கா என்னன்னா தச அஸ்வமேதா காட் அந்த இடத்துல, தச அஸ்வமேதா காட் அந்த இடத்துலதான் அவர் எக்ஸாக்டா சொல்லி கொடுத்தாரு. நம்ம டெய்லி மாதாஜி அது வாரணாசியில தான் மாதாஜி. ஆமா. இப்ப வந்து ஸ்ரீல கோஸ்வாமி யாரு? ரூப கோஸ்வாமி. கோஸ்வாமி வந்து இவரு சனாதன கோஸ்வாமி பிரதர். ஓகே. இது ஓகே, சனாதன கோஸ்வாமியோட பிரதர். பட் ரூப கோஸ்வாமி யாருன்னு மீன் பண்ணது வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல யாரு? அவரு ரூபமஞ்சரி. ரைட். சோ நம்ம டெய்லி பாடுறோம்ல, ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே அப்படின்னு. ரூப கோஸ்வாமி ரைட். இந்த ஸ்தாபிதம் ஏன பூதலே, பூதலேனா மெட்டீரியல் வேர்ல்டு, எஸ்டாப்ளிஷ்ட்னா ரூப கோஸ்வாமி வந்து இங்க ஸ்தாபனம் இங்க வந்திருக்காரு. அந்த சைத்தன்யாவோட மிஷன ஸ்ரீ சைத்தன்யா மனோபிஷ்டம், அவரோட மனசுல இருக்கிற ஆசைய ஸ்தாபனம் செய்யறதுக்கோசரம் அவர் எங்க வந்திருக்காரு? நம்ம பூலோகத்துக்கு வந்திருக்காரு. ஸ்வயம் ரூபா கதாமையா ததாதி ஸ்வபதாதிகம். ஸ்வயம் ரூபா கதாமையா, அவரோட பாதத்துல எனக்கு வந்து சரணம் ரைட், என்ன வந்து சேர்த்துக்கிறீங்களா அப்படின்றதுதான் அந்த பாட்டு. அதுதான் நம்ம டெய்லி பாட்டு இருக்கோம் ரைட். சோ அவர் வந்து ரூப மஞ்சரி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து எங்க பார்த்தோம்? நம்ம வந்து சைத்தன்ய சரிதாமிர்த ஆதி லீலை 10th சாப்டர்ல தான் பார்த்தோம். ஞாபகம் இருக்கா? ரூப மஞ்சரி யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்ப வந்து லெவல் 3 ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பேசுங்க. லெவல் 5 5 minutes. ஸ்ரீ ராதா ராணி ரைட். சோ பேசிக்கலி ஸ்ரீமதி ராதா ராணி ராதிகா அவங்களுக்கு வந்து எத்தனை கோபிகள் இருக்காங்க கூட? 7 மாதாஜி.
Eight. செவனா மாதாஜி? 8. 8. சோ 8 பிரின்சிபல். அதனால அஷ்ட சகின்னு சொல்லுவோம். நீங்க பாத்தீங்கன்னா மாயாப்பூர் வந்தீங்கன்னா 4 இந்த சைட் 4 அந்த சைட், ரைட்? 4 this side and 4 that side. சோ இவங்க வந்து டிபிக்கலி கிருஷ்ணர் வந்து கோலோகத்துல வந்து ஏஜ் வந்து ஒரு 14, ராதாராணி ஒரு 11. இந்த மஞ்சரிஸ் எல்லாம் மஞ்சரி இல்ல, இந்த கோபிகள் எல்லாம் முதல்ல அதே ஏஜ் தான் ராதாராணியோட பேட்ச். மஞ்சரி என்றவங்க சின்ன குழந்தைங்க, ஒரு 5 வயசு அந்த மாதிரி மஞ்சரிகள், ரைட்? இப்போ தனேஸ்வரி மேம் பேர் பார்த்தோம் இல்லையா, தன்யா. அதுல வந்து ஒரு செட், ஓகே அது அவங்களுக்கு அப்புறம் வரேன். பட் மெயினா வந்து அவங்களும் ஒரு செட் ஆஃப் கோபி. ரூப மஞ்சரி என்றவங்க வந்து அந்த மஞ்சரிகளுக்கே ஹெட், ரைட்? இவங்க வந்து 8 மெயின் மஞ்சரிகள் இருக்காங்க. அந்த 8ல மெயின் வந்து ரூபா மஞ்சரி என்றவங்க, சரிங்களா? அவங்கதான் லீடர் மாதிரி. அவன் வந்து 5 வயசு மாதிரி. சோ குட்டி குட்டி 5 வயசுக்கு வந்து என்ன பண்ணும், ஒரு குட்டி குட்டி சேவைகள், குட்டி குட்டி அந்த ரோல் தான் இருக்கு, ரைட்? they will not have, ரொம்ப பிரேமை இருக்கும். பட் அவங்களோட பிரேமைக்கும் ஒரு டீனேஜ் பிரேமைக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு, ரைட்? சோ அவங்க மோட்டிவே என்ன அப்படின்னா, இந்த ராதாராணி கிருஷ்ணருக்கு வந்து குட்டி குட்டி வேலைகள், நான் சொன்ன மாதிரி நல்ல ஃபேவரட் ஜூஸ், நல்ல மாலைகள், பூக்கள், சந்தனம் கொடுக்கறது, இதெல்லாம் தான் அவங்களோட மெயின் ஜாபா, சரிங்களா? இவங்களோட ஸ்பிரிச்சுவல் ஃபார்ம்ஸ், ரைட்? இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா 6 கோஸ்வாமிகள். அந்த 6 கோஸ்வாமிகள் யாரு? सनातन गोस्वामी, रूप गोस्वामी, सनातन गोस्वामी, गोपाल भट्ट गोस्वामी, रघुनाथ दास, रघुनाथ भट्ट गोस्वामी. கரெக்ட். சோ பேசிக்கலி இந்த 6 பேரு, நம்ம 6 மஞ்சரி தானே வந்துச்சுன்னா 8 மஞ்சரி சொன்னேன் இல்லையா? சோ இன்னும் 2 மஞ்சரி யாரா இருக்க முடியும்? ஒண்ணு நீங்க கெஸ் பண்ணுங்க. மோகன்தாஸ் பிரபு கொஞ்சம் மியூட் போடுங்க எல்லாரும், டிஸ்டர்பன்ஸ். கிருஷ்ணதாஸ். எஸ், வெரி நைஸ். கிருஷ்ணதாஸ் கவிதாஸ், வெரி நைஸ். யார் சொன்னாங்க கிருஷ்ணதாஸ்? கலாவதி. வெரி நைஸ். கிருஷ்ணதாஸ். இன்னொருத்தர் வந்து லோகநாத் கோஸ்வாமி. இவங்கதான் அந்த 8 மஞ்சரிய குறிக்கிறது அப்படின்னு. இப்போ நேத்து சொன்ன ரிவிஷன் கிளாஸ் ஆல்ரெடி நேத்து எடுத்த சைத்தன்யால ரூப கோஸ்வாமி என்ன மஞ்சரி இப்பதான் எடுத்தேன். இதெல்லாம் வெறும் லெவல் ரூப மஞ்சரி. ஜீவ கோஸ்வாமி ஓகே லெவல் 5 தான். ஓகே ஜீவ கோஸ்வாமி விலாச மஞ்சரி. வெரி நைஸ், விலாச மஞ்சரி. சனாதன கோஸ்வாமி சுவாமி லவங்க மஞ்சரி. கரெக்ட். சனாதன கோஸ்வாமி லவங்க மஞ்சரி. இப்ப வந்து கிருஷ்ணதாஸ் கவிராஜ் கோஸ்வாமி நம்ம பார்த்துட்டோம் ஆல்ரெடி. என்ன மஞ்சரி? கஸ்தூரி மஞ்சரி. கஸ்தூரி மஞ்சரி, ரைட்? இப்போ 2 ராகுநாத் கோபிநாத், 2 ரகுநாத் இருக்காரு. ஒன்னு ரகுநாத் தாஸ் கோஸ்வாமி, ஒன்னு ரகுநாத் பட்ட தாஸ் கோஸ்வாமி. இவங்க 2 பேரும் என்ன மஞ்சரி? ரகுநாத பட்டர் வந்து ராக மஞ்சரி மாதாஜி. வெரி நைஸ். ரகுநாதர் வந்து ரதி மஞ்சரி. வெரி நைஸ். ராக மஞ்சரி அண்ட் ரதி மஞ்சரி 2 பேரும், சரிங்களா? சோ இதுதான். சோ மோரலஸ் எல்லாமே கவர் பண்ணிட்டோம் நம்ம யாரு அப்படின்னு. சோ இப்ப என்ன ஆகுது அப்படின்றத பாக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட காரணோதக்ஷாயி விஷ்ணு வராரு, ரைட்? கர்ப்போதக்ஷாயி விஷ்ணு பிரம்மாக்கு வந்து வேதிக் நாலேஜ் கொடுத்தாருன்றத நம்ம பார்த்திருக்கோம், ரைட்? சோ அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதே மாதிரி நம்ம வந்து கிருஷ்ணர் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அவர் வந்து இதே மாடல்ல என்னன்னா, நம்ம கர்ப்போதக்ஷாயி விஷ்ணு எப்படி அவருக்கு பிரம்மாக்கு வேதிக் நாலேஜ் கொடுக்குறாரோ, கிருஷ்ணரும் வந்து ரூப கோஸ்வாமிக்கு அந்த வேதிக் நாலேஜ் கொடுக்குறாரு. எங்க விருந்தாவன்ல. இப்போ அவருக்கு இல்லையா நாலேஜ்னா ஆல்ரெடி இருக்கு. பட் அதெல்லாம் வந்து மெமரியில லாஸ்ட் ஆனதால அவர் மறுபடியும் கிருஷ்ணா கான்சியஸ் ஸ்ப்ரெட் பண்றதுக்கோசரம் கொடுக்குறாரு அப்படின்றது. ஓகே. சோ இப்போ நெக்ஸ்ட் வந்து எனக்கு கன்ஃபியூஷன், நான் படிக்கவே இல்லை, அதனால ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு. எனக்கு ஒன்றும் தெரியல, புரியல. அதுதான் நான் சொன்னேன், நீங்க படிக்கலன்னா ஒன்னும் கன்ஃபியூஷன் இல்ல, ஒண்ணுமே புரியாது. அதுக்குதான் நான் வந்து ஒரு தடவைக்கு இல்ல 2 தடவை படிங்க. அண்ட் படிச்சுட்டு கிளாஸ் முடிஞ்ச அப்புறம் மறுபடியும் படிச்சா ஏதோ கொஞ்சோண்டு புரியும் உங்களுக்கு. ஏன்னா நெக்டர் ஆஃப் டிவோஷன் வந்து இஸ் பக்தி ரசாமிருத சிந்து அப்படின்ற ரூப கோஸ்வாமியோட ஒன் ஆஃப் த மோஸ்ட் எக்ஸால்டட். ரூப கோஸ்வாமி இதோட இன்கார்னேஷன் எங்க எழுதிருக்கு? அது மாதிரி ஒண்ணு எழுதலையே ப்ரிஃபேஸ்ல. நீங்க ஃபுல் புக் படிங்க, அப்புறமா சொல்லுங்க எங்க எழுதிருக்கு. எந்த புக்ல படிக்கணும் மாதாஜி? எந்த புக்ல படிக்கணும்? நெக்டர் ஆஃப் டிவோஷன்.
NOD வந்து ரசாமிர்த சிம்பிளிஃபைட் சிந்து. வெர்ஷன். பக்தி ரசாமிருதா சிந்துன்றது அட்வான்ஸ் புக். அதை சிம்பிளிஃபை பண்ணி இங்கிலீஷ்ல எழுதினது ஸ்ரீலா பிரபாத். இப்போ எங்க எழுதியிருக்காருன்றது வந்து சைத்தன்யா சரிதாமிர்தால கிளியரா வந்து நம்ம ஆதிலீலா 10th சாப்டர்ல இருக்கு. ரூப கோஸ்வாமி வந்து ரூப மஞ்சரின்றது. சோ சைத்தன்யா நம்ம இப்ப தான் படிச்சு முடிச்சோம் 10th சாப்டர். ஐ திங்க் 81 வேர்ட்ஸ் ஆர் சம்திங். வேர்ட்ஸ் நம்பர் எனக்கு ஞாபகம் இல்ல, பட் 10th சாப்டர்ன்றது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நம்ம படிச்சோம். ரைட். சோ நம்ம ஸ்ரீலா பிரபுபாதோட இனிஷியேஷன் யார் கொடுத்தாரு? ஸ்ரீலா பிரபுபாத்க்கு இனிஷியேஷன் ஸ்ரீ சரஸ்வதி டாக்கூர். அவர் வந்து எந்த வருஷம் கொடுத்தாரு? பக்தி சித்தாந்த 18 something. என்ன மாதிரி 1819. கேக்கல. 1819. வாய்ஸ் சாஃப்ட்டா இருக்கும். 1819. 1819 இல்ல, 1933. ஓகே, இல்ல 1933ல கொடுத்தாரு. அப்ப வந்து என்ன சொன்னாரு அப்படின்னா, நீ பக்தி ரசாமிர்த சிந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு. அப்பனா இது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் புக் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ரைட். அவர் பார்த்த உடனே அதான் சொன்னார், நீ பண்ணணும்னு. அப்புறம் ஸ்ரீலா பிரபுபாத் வந்து தீக்ஷா பெற்றதை பத்தி நான் சொன்னேன். தீக்ஷா வந்து 1933ல 1959ல வந்து அவர் என்ன பண்ணாரு, 1959ல வந்து அவர் வந்து சன்னியாசம் எடுத்தார். ரைட். இதெல்லாம் நம்ம வந்து எங்க படிச்சோம்? பிரபுபாத் புக் படிச்சோம். அதுதான் எங்க ரூப கோஸ்வாமி ராதா தாமோதர் டெம்பிள் வந்து பிருந்தாவன் தான் ஒரு இடம் இருக்கு, அங்க வந்து அவரு ஸ்ரீமத் பாகவதம் எழுதினார். ஓகே, இதெல்லாம் இன்ட்ரோடக்ஷன். இப்போ நம்ம பக்தி ரசாமிருத சிந்து அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு ஒரு வார்த்தையா கேட்க போறேன். லெவல் 3 ஸ்டூடெண்ட்ஸ் ஒண்டி கேளுங்க. பக்திக்கு அர்த்தம் என்ன? டிவோஷன், ஸ்பிரிச்சுவல் டிவோஷன். வெரி நைஸ். ஸ்பிரிச்சுவல் டிவோஷன், டிவோஷனல் சர்வீஸ். பக்தினா டிவோஷன். ரசா அமிர்தா, இதை ஸ்பிளிட் பண்றோம். ரசா அமிர்தா. ரசானா அமிர்தானா எசன்ஸ். அமிர்தா நெக்டர். அது நெக்டர். ரசானா அருமை. ஜூஸ் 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 சொல்லலாம். அது சொல்லல, ரசம் சொல்ல. என்னோட பேர்ல கூட ரச ரங்கினி இருக்கு. அப்ப நான் ஜூஸ் அந்த ரசம். டேஸ்ட் ஆஃப் பக்தி. பாவம். மெலோ. கரெக்ட். பாவ பக்தி. பாவ பக்தி. பாவ பக்தி. பாவ பக்தி இல்ல, இட்ஸ் a taste, it's a மெலோ, இட்ஸ் a relationship. அந்த என்ன ரசத்துல இருக்கும் அப்படின்னா என்ன ரிலேஷன்ஷிப்ல இருக்கும் அப்படின்னு. இப்ப ரசம் மெலோ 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 டேஸ்ட் மெலோன்றதா. ரசம்ன்றது நம்ம தமிழ் ரசம் இல்ல, சாப்பிடுற ரசமும் இல்ல. ஓகே. சிந்துவனா ஒரு கடல் மாதிரி, நதி கடல் மாதிரி. அது மாதிரி இல்ல. சிந்துவனா கடல். சோ சைலன்ஸ். பக்தியானா டிவோஷன். ரசானா மெலோ. அமிர்தா அப்படின்னா நெக்டர். நெக்டர். அமிர்தானா இன்னொரு மீனிங்கும் இருக்கு, எட்டர்னல்ன்றது. ரைட். அதாவது நிரந்தரம்ன்றதும் இன்னொரு மீனிங். சிந்துவனா ஓஷன். இதை நாம வச்சுக்கணும். சரிங்களா? சோ இது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ எவ்ரி சர்வீஸ் என்னன்னா, ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப வந்து நம்ம பூலோகத்துல என்னன்னா எல்லாமே ஃபேக். எப்படின்னா, இப்ப வேலைக்காரி இருக்காங்க. எங்க வீட்டு வேலைக்காரியே என்னன்னா, தீபாவளிக்கு அப்புறம் தான் நம்ம போனஸ் கொடுப்போம், இல்ல எனக்கு முன்னாடியே வேணும், இல்ல கொடுக்க முடியாது அப்படின்னா முஞ்சிட்டுக்கு வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணுவோமா? ஏன்னா இங்க எல்லாமே மெட்டீரியல். நம்ம சம்பளம் கொடுக்கற வரைக்கும் நம்ம எல்லாம் தெய்வ பிறவிகள், இல்லைன்னா நம்ம எல்லாம் ராட்சச பிறவிகள் ஆயிடும் எங்களுக்கு. கரெக்டா? அதுதான் இங்க இருக்கிற சர்வெண்டோட ரிலேஷன்ஷிப். ஆனா இங்க பாத்தீங்கன்னா the mellow is very pure. என்னன்னா இங்க இருக்கிற நம்மளோட ரிலேஷன்ஷிப் வந்து சோ கால்ட் ரிலேஷன்ஷிப், ஹஸ்பண்ட், பொலிட்டிஷியன், அந்த மாதிரி இல்ல. ஆனா இங்க இருக்கிற நெக்டர் ஆஃப் டிவோஷன் வெரி வெரி ஸ்வீட் ரிலேஷன்ஷிப். இந்த கிளாஸ் வில் பிகம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நாட் ஓன்லி ஃபார் லெவல் 3. இது லெவல் 3 சொல்லி எடுத்தாலும் லெவல் 5 லெவலுக்கு எடுக்க போறோம். ஏன்னா லெவல் 5ல வந்து வெரி குவிக் பிரஷ் அப் ஆகும். அதனால எல்லாருமே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இம்பார்ட்டன்டா லெவல் 3 ஸ்டூடெண்ட்ஸ் ஒண்டி படிச்சா பார்த்தாது. லெவல் 5 மோகன்தாஸ் பிரபு மியூட் பண்ணிட்டே இருங்க 10 minutes. தேங்க்யூ பிரபு. என்ன மியூட் பண்ணாதீங்க. ஹரே கிருஷ்ணா. சோ அதனால வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னா, நம்ம வந்து என்ன சொல்றது, நம்ம பர்டிகுலர் இது ஃபுல்லாவே வந்து 2-3 சாப்டர்ஸ் ஒரே நாள் கவர் பண்ணிடுவாங்க. நெக்டர் ஆஃப் டிவோஷன் லெவல் 5ல. இங்கதான் டீடைலா அது கொஸ்டின் தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். அதனால நல்லா அப்சர்வ் பண்ணுங்க. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் கிடைக்கும்.
சோ ஃபேக் லவ் அன்றது ஒண்ணு இல்லை. லவ்ன்றதே ஃபேக் இன் மெட்டீரியல் வேர்ல்ட்ல. இதெல்லாமே வந்து லஸ்ட். வாட் இஸ் எனக்கு என்ன லாபம், அது தெரிஞ்சா லவ், இல்லைன்னா அது வேஸ்ட், ரைட்? லக்ஷ்மி வந்து எப்பவுமே ஈகர் டு சர்வ் நாராயணா, அது நம்மளுக்கு தெரியும். எப்படி அப்படின்றது நம்ம பார்த்துருக்கோம். எங்க நம்ம நம்ம பிரம்ம சமிதால என்ன சிந்தாமணி பிரகர சத்மசு கல்ப விரக்ஷா லக்ஷாதிசேஷு சுரபி அபிபாலயந்தம் லக்ஷ்மி சஹசிர சதசம் சேவியமானம் கோவிந்தமாதி புருஷம் தமாம்பஜாமி அப்படின்றத பார்த்திருக்கோம். அதனால வந்து லஸ்ட்ன்றது வந்து எனக்கு என்ன லாபம், நான் பண்ணுவேன் ஆனா எனக்கு லாபமா இருந்தாதான், ரைட்? அதாவது லஸ்ட்ன்றது எனக்குள்ள இருந்து போகுது, ஆனா பிரேமைன்றது எனக்கு வெளியில வருது. எனக்கு எந்த லாபமும் இருக்கோ இல்லையோ, நான் பார்த்தா எனக்கு ஆசை அப்படின்னு. நம்ம பௌதிக ஆசை வந்து ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். இவங்க அழகா இருக்காங்க, இவங்க கியூட்டா இருக்காங்க, இவங்க பணத்தோட இருக்காங்க, இவங்க நல்லா இருக்காங்க, ஏதோ ஒரு ரீசன் இருக்கும். ஆனா நீங்க எல்லாம் பார்த்து ஏதாவது மினிமம் BA டிகிரி படிக்கணும், ஃபேரா இருக்கணும், லாங் ஹேர் இருக்கணும், திலகம் வச்சிருக்கணும், இந்த மாதிரி ஏதாவது குவாலிஃபிகேஷன் சொல்லிருக்காரா கிருஷ்ணா? ஒரு சிலர் சொல்ல. சோ இதுதான். ஆனா கல்யாணம் படிக்கணும்னா நிறைய கேள்வி வரும்ல. இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், சொத்து இருக்கணும், பணம் இருக்கணும், படிப்பு இருக்கணும், ரெண்டு சைட்லயுமே அழகு இருக்கணும், சமைக்க தெரிஞ்சிருக்கணும். சொல்றாங்க மாதாஜி, பகவத்கீதையிலே சொல்றாங்க, நீங்க சொல்றதெல்லாம் சொல்றாங்க, பகவத்கீதை வருது, இப்ப படிச்சிருக்கணும். ஸோ ஜென்யூன் லவ் அப்படின்றதுல என்னன்னா சர்வீஸ் மோட்டிவேஷன் தான் இருக்கும். ஜஸ்ட் அ ஃபீலிங் இல்லை, இட்ஸ் ஜஸ்ட் அன் ஆக்ஷன் அண்ட் ஆட்டோமேட்டிக் வாலண்டரி. வாலண்டரினா ஆசையோட பண்றது, கம்பல்ஷன் இல்லை. நானும் பண்றேன்ப்பா, சொல்லிட்டாங்கப்பா, எனக்கு தலைவலிப்பா அப்படின்ற மோட்டிவ் இல்லை அப்படின்னு. செல்ஃப்லெஸ் பண்றது செல்ஃபிஷ்க்கு ஆப்போசிட். எனக்கு என்ன லாபம் அப்படின்றது. இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல எது பண்ணாலும் வந்து எனக்கு என்ன லாபம், எனக்கு இதுதான் லாபம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. இப்போ நம்ம மாயாப்பூர் ட்ரிப்பு போனச்சே கூட பாத்தீங்கன்னா 90%, ஒரு 10% நம்ம வந்து பௌதிக எஃபெக்ட் இருக்கும், பட் 90% வந்து ரிலேஷன்ஷிப்ஸ் வேற செல்ஃப்லெஸ். பாத்தீங்கன்னா ஒருத்தங்க வந்து தட்டுறது ரூம்ல ரெடி ஆறும் அப்படின்னா 2வது தடவை தட்டாம ரோட்லயே வெயிட் பண்ணுவாங்க சில டிவோட்டிஸ் எல்லாம். ரொம்ப ஸ்வீட் ரிலேஷன்ஷிப் ஆக்சுவலா நான் பர்சனலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். அதே மாதிரி ஒரு டிவோட்டிக்கு இன்னொரு டிவோட்டி விட்டே கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ப்ராப்ளமா யாரோ 3வது ஆளால் நான் இருக்கேன், நீங்க வாங்க, ஆல்ரெடி நான் நோட்டீஸ் பண்ணிருக்கேன், ஆல்ரெடி அவங்க ரூமே 3 பேர் இருப்பாங்க, ஆனாலும் நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டுப்பாங்க, ரைட்? லாட் ஆஃப் சாக்ரிஃபைஸ். வலி இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய சாக்ரிஃபைஸ் இருக்கும். நிறைய பேர் நான் பார்த்தேன், நான் ஆக்சுவலா கண்ணார பார்த்தேன். என்னன்னா ஒருத்தர் திட்டிப்பாங்க, கோவப்படுவாங்க, ஆனா எல்லாமே எக்ஸ்டர்னல் தான். உள்ள பார்த்தா எல்லாக்குள்ளயுமே வந்து என்னன்னா, ஐயோ இவங்களும் பார்க்கணுமே சாமிய, ஐயோ இவங்களும் வந்து கஷ்டப்படக்கூடாது, இவங்களும் வந்து ஏதாவது ஹர்ட் ஆகுமா அப்படி அப்படின்ற மோட்டிவ் வந்து வெரி ஹை, எக்ஸ்ட்ரீம்லி ஹை, ரைட்? இது வந்து நான் வந்து பர்சனலா வந்து நம்ம டிவோட்டிஸ்லயும் பார்த்தேன். இதுல ரொம்ப எக்ஸால்டட் வந்து நாமனிஷ்ட பிரபு, ரைட்? நான் வந்து எனக்கு ஞாபகம் இருக்கு இன்னும் கூட, நம்ம அன்னைக்கு நாங்கெல்லாம் செகண்ட் டே டூர் போயிட்டு வந்து தீக்ஷா பேப்பர்ஸ் கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு கால் வந்தோடனே கூப்பிட்டு வந்து நான் ரூமுக்கு போனா, யூஸ்வலா வந்து எந்த ஆசிரமம் இருந்தாலும் கீழே உட்காருன்னு தான் சொல்லுவாங்க. பிரபு எடுத்தோடனே மேல உட்காருமா, நீ ஏன் கீழே உட்கார அப்படின்னு. நான் வந்து அதெல்லாம் இல்லை, எனக்கு கீழே தான் கம்ஃபர்டபுள், கீழே உட்காந்தேன். ஏன்னா எனக்கே ஷுவர் இல்லை, மேல எல்லாம் உட்காந்தா அவங்க மறுபடியும் போய் உட்காருவாங்களா, படுத்துப்பாங்களா, அங்க தூங்குவாங்களா அப்படின்றதால கீழே. உடனே வந்து ஒரு பில்லோ கொண்டு வந்தாரு. எதுக்கு பிரபு அப்படின்னா, நீ காலு சரி இருக்காது, நீ காலில் வச்சுக்கோ அப்படின்னு. நான் ஒரு சைட்ல வந்து அங்க போறச்சே நம்ம ட்ரெஸ் எல்லாம் நான் சேஞ்ச் பண்ணிட்டு சுடிதார் போட்டு தான் போயிருந்தேன். அப்படி இருந்து நானே வந்து ஐயோ என்னடா அப்படின்றச்சே, ஏதாவது அன்ஈஸி ஒன்றும் இல்லை, பட் ஜென்ரலா உட்கார ஆங்கிள் பாஸ்டர் எல்லாம் அன்கம்ஃபர்டபுளா இருந்துச்சு, உட்கார முடியலன்னா. அதுதான் பியூர் டிவோஷன். கொண்டு வந்து பியூர் லவ் இல்லை, ஏன்னா கொண்டு வந்து கால் சரியில்லைன்னா நீ பில்லோ வச்சுக்கோ அப்படின்னு. எப்படி ஏன்னா நான் நினைக்க கூட முடியாது, ரைட்? நம்மளே வந்து நம்ம திங்க் பண்ணுவோம், பில்லோ எல்லாம் கொடுக்கணுமா, நம்ம தலையில போடுற பில்லோ அங்க காலையில வச்சுக்கலாமா அப்படின்னு திங்க் பண்ணுவோம். ஒரு மூமெண்ட் கூட இல்லை. அதே மாதிரி தண்ணி இருக்கா அப்படின்னா, அந்த தண்ணி கூட டர்ட்டியா இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து பேப்பர் கரெக்ட் பண்றச்சே ஒரு ஆரஞ்சு பழம் கொடுத்து சாப்பிடு அப்படின்னு. சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்புறம், ஏய் தாகம் சொன்னேன், நான் எஸ் பிரபு தண்ணி கேட்டனே, அது ஆரஞ்சு சாப்பிட வேண்டியதான், நீ ஒண்ணுமே சாப்பிடு. வந்த உடனே சொன்னாரு ஸ்வீட் சாப்பிடு. இல்ல பிரபு அதெல்லாம் இல்லை, நீ சாப்பிடு அப்படின்னு. ஆல்ரெடி நல்லா சாப்பிட்டேன், 3 வேளை ஸ்வீட்டு அங்க, ஒன்றும் பட்னி எல்லாம் இல்லை. அதுல 4வது வேற கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு சாப்பிடு. பிரபு எப்படி பிரபு கரெக்ட் பண்ணிட்டு ஆரஞ்சு உழிச்சு சாப்பிடுறது, அதெல்லாம் நீ பண்ணுவ, 2-3 வேலை நீ பண்ணு அப்படின்னு. ஏற்கனவே இங்க டைம் இல்ல, நான் அப்புறமா சாப்பிடுறேன் அப்படின்னு. அதுவே 2 தடவை செக் பண்ணா, நீ சாப்பிடு அப்படின்னு. ஏன் கேக்குறேன்னா,
அப்சல்யூட்லி செல்ஃப்லெஸ். எதுக்கோசரம் அதே மாதிரி அவர் தீக்ஷாக்கு ஒரு ஓட்டம் ஓட்டினாரு, இங்க ஓடி அங்க பண்ணி இவங்களுக்கு இப்படி கான்சென்ட்ரேட் பண்ண. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து தீக்ஷாக்கு வீட்டுல பர்மிஷன் இல்லைன்னா வேற எந்த ஓகே பர்மிஷன் வாங்கிட்டு வா, இல்லைன்னா பர்மிஷன் வாங்காம வா, எப்படியாவது போ அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாம அவங்களுக்கு கவுன்சில் பண்ணு, அவங்களுக்கு என்ன பிரச்சனை பாரு அப்படின்னு லாஸ்ட் மூமெண்ட்ல அந்த டென்ஷன்ல கூட ஒருத்தர் கான்சென்ட்ரேட் பண்றாங்கன்னா அப்சல்யூட்லி செல்ஃப்லெஸ் சர்வீஸ். எனக்கு தெரிஞ்சு ஒரு பைசா கூட எதுக்குமே சார்ஜ் பண்ணது இல்லை. அண்ட் டொனேஷன் எப்பவுமே கேட்டதில்லை. நானே சொல்லுவேன் ஒரு கவுண்டர் போடலாம் அப்படின்னு. இப்ப கூட கஷ்டப்பட்டு நாங்கெல்லாம் சண்டை போட்டு ஒரு கவுண்டர் போட்டுமே தவிர அதை பத்தி பேசவே இல்லை அவர். சோ அந்த லெவலுக்கு வந்து he was very very selfless அப்படின்னு. சோ இது வந்து எல்லாருமே குறிக்கும், ரைட்? டிவோஷனல் சர்வீஸ் இஸ் வெரி வெரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஐ வாண்ட் டு டெல் ஒன் திங். அன்னைக்கு நைட் வந்து ஒவ்வொருத்தரையும் போய் மீட் பண்ணிருக்காரு மாதாஜி. 9 மணில இருந்து 10 மணி ஒவ்வொருத்தர் ரூம்ல போய் கதவை தட்டிட்டு உங்களுக்கு என்ன ப்ராப்ளமா, என்ன என்ஜாய் பண்ணீங்கன்னு கேட்டுட்டு எல்லாருக்கும் வந்து எல்லா ரூமுக்கும் போயிருக்காரு அன்னைக்கு நைட். வெரி நைஸ், ரைட்? இதே மாதிரி வந்து எல்லா ரூமுக்கு போயிட்டு எல்லார்கிட்டயும் பேசிட்டு, இப்போ இல்ல ஃபர்ஸ்ட் டைம் மாயாப்பூர் பண்றதையும் பண்ணியிருந்தாரு. அண்ட் அதுவும் ஒரு பில்டிங்குள்ளேயே இல்ல, ஒன்னொன்னு வந்து வேற வேற பில்டிங். ஆனாலும் அவர் அவ்வளோ டயர்டு அப்படி இருந்தோம். அண்ட் ஃப்ரீ ஃப்ரம் அன்ரியலிஸ்டிக். இங்க வந்து நம்ம மெட்டீரியல் வேர்ல்டு வந்து எக்ஸ்பெக்டேஷன். லாஸ்ட் டைம் வந்து மாயாப்பூர் கேஷ் ஏதோ பேசிட்டு இருந்துச்சு. நான் சொன்ன பிரபு நான் கேஷே கொண்டு வரல, நாட் ரிக்வயர்ட் அப்படின்னாரு. அது எனக்கு இப்ப கூட ஞாபகம் இருக்கு. சோ எல்லாம் பேக் பண்றச்சு எங்க அம்மா இந்த தடவை கேட்டாங்க, பைசா எடுத்துக்கிட்டியா? அம்மா இல்லாட்டாலும் ப்ராப்ளம் இல்லம்மா அப்படின்னு. அந்த லெவலுக்கு வந்து எவ்ரி திங் வாஸ் டேக்கன் கேர், பாயிண்ட் டு பாயிண்ட். அண்ட் லாட் ஆஃப் ரெஸ்பெக்ட். நம்மளுக்கும் ரெஸ்பெக்ட் இருக்கு, அவருக்கும் நிறைய ரெஸ்பெக்ட் இருக்கு. அண்ட் அமௌங் டிவோட்டிஸ் பாத்தீங்கன்னா கூட திட்டுறோம், சண்டை போடுறோம், எது இருந்தாலும் லாட் ஆஃப் ரெஸ்பெக்ட் இருக்கு. அண்ட் அப்சல்யூட்லி அன்கண்டிஷனல். இன்னைக்கு நான் பண்ணுவேன், நாளைக்கு பண்ண மாட்டேன். நீங்க வந்து எனக்கு வந்து தண்ணி குடிச்சாதான் நான் உங்களுக்கு கூட்டிட்டு போவேன், அதெல்லாம் இல்லவே இல்லை. எப்படி இருந்தாலும் நாங்க கூட்டிட்டு தான் போவோம். எக்ஸ்ட்ரீம் டாலரண்ட், ரைட்? வெரி வெரி டாலரண்ட் பிஹேவியர் ஆஃப் டிவோட்டிஸ். நான் நோட்டீஸ் பண்ணது என்னன்னா அப்பதான் பண்ணேன். ஏன்னா இங்க வந்து வீட்லயே பாத்தீங்கன்னா கொஞ்சம் எல்டர்ஸா இருந்தா நீ வராது, நீ வீட்லயே இரு அப்படின்னாங்க. ஆனா அங்க வந்து யாரா இருந்தாலும் வந்து நான் கால் நொண்டிட்டு இருந்தாலும் கூட்டிட்டு போகிறதுக்கு வந்துருவாங்க. நான் சொல்லுவேன், எனக்கு வந்து நான் 3:45 4 போனா எனக்கு கும்பிடும், கோயில் மூடிடும், நான் வரமாட்டேன், நான் சீக்கிரம் கிளம்புறேன்னா சீக்கிரம் கிளம்புறீங்களா, நானும் சீக்கிரம் வரேன்னு சொல்லிட்டு 2-3 பேர் வந்து 3:30 மணிக்கே வந்துருவாங்க ரூமுக்கு. ரெடியா மாதாஜி? ஓகே ரெடி. அந்த லெவலுக்கு வந்து ஐ ஹவ் நாட் சீன் சம்மன். அண்ட் அப்சல்யூட் செக்யூரிட்டி. எனக்கு தெரிஞ்சு வந்து நான் தனியா ஒரு செகண்ட் நான் சொன்னேன், குளிக்கிறதுக்கு ஒண்டிதான் நான் பாத்ரூம்க்கு தனியா போயிருக்கேன். மத்தபடி நான் மாயாப்பூர்ல தனியா போனதே இல்லை, எங்கேயுமே இல்லை, ரூம்லயும் சரி வெளியிலயும் சரி. அந்த லெவலுக்கு வந்து ஐ வாஸ் கான்ஸ்டன்ட்லி வித் பீப்புள். கான்ஸ்டன்டா என்ன சுத்தி இருந்துட்டே இருந்தாங்க. அது வந்து பியூட்டிஃபுல் அப்படின்னு. சோ நைஸ், ரைட்? சோ எல்லாமே சொல்றேன், the kind of feeling அப்படி. சோ வேல்யூ, அந்த இண்டிவிஜுவாலிட்டி ரொம்ப வேல்யூ கொடுத்தாங்க. யாரா இருந்தாலும், நம்ம தமிழ் டிவோட்டிஸும் சரி அங்கேயும் சரி, ஓவரால் அந்த டிவோட்டிஸ் வந்து அவ்வளோ ஒரு பாண்டிங்ல இருந்துட்டே இருந்தாங்க. தட் வாஸ் வெரி வெரி நைஸ். ஸோ நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் யூஸ்வலா தனியா போயிட்டு 2வது நாளே எனக்கு வந்து ஹோம் சிக் ஆயிடும். என் டாக்டர் கேட்டா ஐயோ ஹோம் சிக் அப்படின்னா நாட் எட் அப்படின்னு போட்டேன், சர்ப்ரைசிங் அப்படின்னா. ஏன்னா எனக்கு வந்து போயிட்டு மார்னிங் போனாலே ஈவினிங்கே நான் ஹோம் சிக் ஆயிடுவேன். ஐயோ தனியா இருக்கும். இந்த தடவை வந்து தனியா இருந்த ஃபீலிங்கே எனக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்து யாத்திரை முடியுது. யூஸ்வலா வந்து 2வது நாள் 3வது நாளுக்குள்ள முடிஞ்சிச்சா பேக் பண்ணிட்டு கிளம்பிடலாம்னு தோணும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து முடியுதே அப்படின்ற ஃபீலிங் எனக்கு வந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் என்னோட என்டையர் லைஃப்லயே சொல்றேன். சோ அதுவும் ஃபேமிலி இல்லாம. ஏன்னா லாஸ்ட் டைம் ஃபேமிலி எல்லாரும் வந்திருந்தாங்க, அம்மா அங்கிள் மாமா மாமி பொண்ணு எல்லாம் வந்திருந்தா. அதே மாதிரி லவ் வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய சாக்ரிஃபைஸ் பெயின் எல்லாம் இருக்கு, ரைட்? சாட்டிஸ்பாக்சன் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜிம் போறேன் இந்த மாதிரி கதைகள் எல்லாம் நடக்குது. ஒரு செகண்ட், ரைட்? ஜிம் போய் நான் எக்ஸசைஸ் பண்றேன், எனக்கு டைம் இல்ல. எதுக்கு டைம் இல்ல? ஒரு அம்மாக்கு ஹெல்ப் பண்றதுக்கு டைம் இருக்காது. ஹஸ்பண்டுக்கு சேம் திங், ஹஸ்பண்டும் ஹெல்ப் பண்றதுக்கு டைம் இருக்காது, ஸ்பௌஸ் 2 பேருக்குமே. ஆனா அவங்க வந்து ஜிம்ல போய் 2 மணி நேரம் பண்ணுவாங்க, அதுக்கு டைம் இருக்கும். அது எப்படி? அது எனக்கு தெரியாது. ஆக்சுவலா நிஜம் சொல்லணும்னா பார்லர் அதை விட டைம் இருக்கும். நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா? நான் வருஷத்துக்கு மாதாஜி என்னோட குழந்தைகள்லாம் அப்படி இல்ல, பார்லருக்கெல்லாம் டைமே ஒதுக்க மாட்டேங்கிறாங்க, சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. எப்போ வேலை வீடு குழந்தை இதுதான். அப்படி இருந்தா சந்தோஷம் மாதாஜி. பட் முக்கால்வாசி டைம் பாத்தீங்கன்னா ஜிம்மு போறேன் பார்லர் போறேன் அப்படின்றது. உங்க குழந்தைங்க அப்படி இல்லைன்னா அவங்களோட குழந்தைங்க அப்படி ஆயிடுவாங்க. அவங்கள சொல்றாங்க இல்ல, பட் முக்கால்வாசி அந்த மாதிரி கண்டிஷன் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னு. லவ் இஸ் ஃப்ரீ ஃப்ரம் எனி அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன். எப்படின்னா ஒரு நம்மளோட ராமர் வந்து ராமருக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க? அனில், வானரங்கள், சுக்ரீவன்,
அனில் ஹனுமான் அனில் அனில்னால ஏதாவது லாபம் இருக்கா? அனில் எவ்வளவு தமா துண்டு இல்ல. அது இருந்தாலும் இல்லாட்டாலும் ஏதாவது கான்ட்ரிபியூஷன் இருக்கா? லாஜிக்கலி திங்க் பண்ணுங்க. ஒரு 1000 அணில் பண்றது ஒரே ஒரு குரங்கு பண்ணி முட்டுச்சுட்டு போயிடும். ஆனா அதெல்லாம் பாக்குறது இல்ல கிருஷ்ணர். ஆனா ஹியூமன் லைஃப்ல பாருங்க, ஒரு ஆள் பண்றது 10 ஆள் பண்றது ஒரு ஆள் பண்ணணும். ஒரு ஆள் பண்றது ஒரு ஆள் பண்ணாலே அவனை துரத்திடுவோம் வேலை விட்டு. கரெக்டா? நான் குடிச்சிட்டே பேசுறேன். ஒரு ஆள் பண்றதே அவனே சரியா பண்ணலனாக்கா நம்ம சத்தம் போடணும். சரியா பண்ணாலே அவனை தூக்கி துரத்திடுவாங்க. எனக்கு ஞாபகம் இருக்கு இப்ப கூட, ஃபர்ஸ்ட் டைம் நான் ஜாப்ல ரொம்ப சூப்பர் அச்சீவ் பண்ணோம். லைக் 300% அச்சீவ்மெண்ட். அப்போ கிரேட் 4 வந்துச்சு அவுட் ஆஃப் 5 த ஹையஸ்ட். அப்ப நான் சொன்னேன், இவ்வளவு வரைச்சே வி ஷுட் கெட் 5 இல்ல அப்படின்னா, அவங்க சொன்னாங்க இல்லம்மா அதனாலதான் 4 கொடுத்துருக்கோம், 5 யாருக்குமே கொடுக்க மாட்டோம். அப்ப பண்றவங்களுக்கு என்ன கொடுப்பீங்கன்னா, பண்றவங்களுக்கு 3 தான் கொடுப்போம். ஏன்னா பண்றது வந்து ஜாப், அதுக்கு மேல பண்ணாதான் மார்க் அப்படின்னு கூட எனக்கு ஞாபகம் இருக்கு. சோ அதுதான் மென்டாலிட்டி, ரைட்? மெட்டீரியல் வேர்ல்ட்ல எவ்வளவு பண்ணாலும் சாட்டிஸ்பாக்சன் இருக்காது. ஆனா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல பண்ணணும்ன்ற தாட்டே சாட்டிஸ்பாக்சன் அப்படின்றது இருக்கணும். லவ் அண்ணாலே வந்து மரியாதை, மீன் வேல்யூவிங் இண்டிவிஜுவல், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். லவ் அண்ணா என்னன்னா லவ் பண்றேன் சீப்போ அப்படின்றதுல யூ ஹாவ் டு ரெஸ்பெக்ட் அ பர்சன். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம குஜேலா அவரை வந்து எவ்வளவு மரியாதையோட கிருஷ்ணர் பாத்துக்கிட்டாரு. சோ 2 பேருமே மியூச்சுவல் லவ் அண்ட் ரெஸ்பெக்ட். அதே மாதிரி சபரி வந்து ராமலக்ஷ்மணன் ரைட்? அதே மாதிரி லவ் ஆனா கண்டிஷனே இல்லை. யார் இருந்தாலும் என்ன இருந்தாலும் நான் வந்து லவ் பண்ணுவேன்ன்றது. எனக்கு வந்து இது பண்ணாதான் லவ். மெட்டீரியல் வேர்ல்ட் எல்லாமே லவ்வா இல்லையா? யாராவது ஒருத்தங்க வந்து நீ என்ன பண்றியோ இல்லையோ நான் வந்து உன்னை விரும்பிட்டே இருக்கேன் அப்படின்றது இருக்கா? பசங்க மேல கூட கோவம் வருது. பசங்களுக்கு மேல கூட இப்ப இருக்கிற சிச்சுவேஷன்ல இவங்க பண்ணியாச்சே, இவங்க பண்ணாலே வேஸ்ட் பா அப்படின்னு தோன்றுது. ஹானஸ்டா சொல்லுங்க, இருக்கா இல்லையா? ஆமா மாதாஜி, இட்ஸ் வெரி ரேர் நவடேஸ். இட்ஸ் வெரி ரேர், இம்பாசிபிள் தான் சொல்றேன். இதுதான் சிச்சுவேஷன். லவ் மீன்ஸ் டாலரன்ஸ் அண்ட் ஃபர்கிவ்னஸ். யசோதா கிருஷ்ணரை டாலரேட் பண்ண மாதிரி யாராவது டாலரேட் பண்ண முடியுமா? என்ன குறும்பு! இதுல வேற நம்ம பல்ராம் வந்து ஆர்டர் போடுவாரு, நான் யாரு தெரியுமா, எல்லாம் இதெல்லாம் வந்து யசோதா டாலரேட் பண்ணுவாங்க இந்த 2 பசங்களுக்கு. அவங்க சொன்னாங்க எல்லாம் அவதாரம் தலையில வந்து உட்கார்ந்து இருக்குன்னு. அது உண்மையான ஒரு விஷயம், ரைட்? அதே மாதிரி பூத்தனா ஞாபகம் இருக்கா? அஹோபகியம் சனகால கூட்டம் ஜிக்வாம் சயாபாத்யதாதசாதி லபேகதிந்தா சௌசிதாம் ததோன்யம் கம்பா தயாலும் சரணம் ரஜேமா. எங்கயோ கேட்ட மாதிரி இருக்கா? பாகவதம் காலையில என்ன ஃபர்ஸ்ட் கேண்டோல இருக்கேன். ஃபர்ஸ்ட் கேண்டோல இல்ல, தேர்ட் கேண்டோ. என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அஹோ வாவ் பக்கியம் ஸ்தனகால கூட்டம், விஷம் கொடுத்த பூத்தனா மன்னிச்சு நீ யசோதா இடத்துல வச்சிருக்க. இந்த மாதிரி பண்ண முடியுமா நம்ம? யாரோ என்ன திட்டினாங்க, பிளாக் நம்பர் பிளாக் பண்ணிடு. யாரோ என்ன வந்து கத்துனாங்க, அவங்களே பிளாக் பண்ணிடு. நம்ம அப்படித்தானே இருப்போம். பிளாக் பண்ணா ஓகே, பழி வாங்காம இருந்தாலே பெரிய விஷயம்ப்பா அப்படின்ற கலியுகத்துல இருக்கும். சோ லவ் அண்ணா என்ன அர்த்தம்? லவ் அண்ணா எல்லாமே, ரைட்? சப்போர்ட் கொடுக்கறது, சந்தோஷம் கொடுக்கறது, ரைட்? ஷெல்டர் கொடுக்கறது. லவ் அண்ணா தன் உயிரை விட்டாவது யாருக்காவது ஏதாவது பண்ணணும். யார் அந்த மாதிரி பண்ணா? தன் உயிரை விட்டு காப்பாத்த ட்ரை பண்ணது அனுமான மாதாஜி. அவர் உயிரை எங்க விட்டாரு? உயிர் விடல, நான் உயிர் விட்டாலும் பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் லவ், ரைட்? நான் உயிர் விட்டாலும் சீதாமா வந்து ஜட்டாய்க்கு நல்லாவே தெரியும். ராவணன் கிட்ட வின்னிங் விடுங்க, கிட்ட கூட போக முடியாதுன்றது ஜட்டாய்க்கு நல்லாவே தெரியும். தெரியுமா தெரியாதா? இல்ல ஜட்டாய் சொல்லலாமா மாதாஜி? கடோத்கஜன். கடோத்கஜன் ஆல்சோ. பட் கடோத்கஜன் வந்து வில்லிங் சாக்ரிஃபைஸ், நீங்க சொன்ன மாதிரி. தட் இஸ் வெரி ட்ரூ. அதே மாதிரி ஜட்டாயுக்கு வந்து நல்லாவே தெரியும், ஆனாலும் டிலே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இப்போ வந்து லவ் அபிமன்யு ஆல்சோ. பட் அபிமன்யுக்கு ஒரு சின்ன டிஃபரன்ஸ் என்ன இருக்குன்னா, அபிமன்யு வந்து அபிமன்யு வெரி மச், ஆனா அபிமன்யுக்கு வந்து ஸ்டில் ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு, என் தந்தைக்கு தாழ்க்கு அப்படின்னு. ஜட்டாய்க்கு என்ன சம்பந்தம்? சீதாமா ஆண்டவனுக்கு அப்படின்னு சொல்லி டைரக்டா பண்ணாங்க, ரைட்?
பட் எவ்ரிபடி இவங்க எல்லாருமே சாக்ரிஃபைசிங் மென்டாலிட்டி, ரைட்? கடோத்கஜன் என்ன பண்ணாரு? கடோத்கஜன் சொல்றாங்களே, கடோத்கஜன் என்ன பண்ணாரு? அந்த வார்ல அழிஞ்சு போயிடும் தெரிஞ்சுதானே வந்தாரு. உயிர் தியாகம் பண்றாரு. பட் இதெல்லாம் வந்து சத்ரியாவோட பிஹேவியர். பட் ஜடாயுக்கு சம்பந்தமே இல்ல, ரைட்? அபிமன்யு வந்து வீர மரணம், ரைட்? அட்லீஸ்ட் அதாவது ஜடாயு வந்து அட்ரஸே இல்லாம போவோன்னு தெரிஞ்சு கூட பண்ணாரு. இன்ஃபேக்ட் ராமர் கிட்ட அவர் உடம்பு கிடைக்கும்ன்றதே அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அப்படி இருந்தும் வந்து அவர் பண்ணாரு. சரி, ஃபார் அ சேஞ்ச் கிருஷ்ணர் என்ன பண்ணாரு அப்படின்றத பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னே பேசிட்டு இருக்கோம். கிருஷ்ணர் வந்து மோக்ஷா நான் உங்ககிட்ட கேட்க போறேன். ஏதோ ஒரு அனிமல் கத்துனது கிருஷ்ணர் துண்ட காணும் துணியம் காணும்னு ஓடி வந்தாராம். யார் அந்த அனிமல்? அனிமலுக்காக தானே மாதாஜி? கஜேந்திர மோக்ஷம். அவர் வந்து நம்ம கருடா டைம் ஆகுதான், அதனால அவர் பாட்டுக்கு ட்ரெஸ் ஏறி வந்து கருடாவை அவர் மேல தூக்கி போட்டுட்டு பாதி ஓடிட்டு அதுக்கப்புறம் தான் கருடா மேல அவர் ஏறாரு. அந்த லெவலுக்கு. அதே மாதிரி ஒரு சின்ன குழந்தை எனக்கு வந்து கிருஷ்ணர் வேணும்னு வரல, எனக்கு சொத்து வேணும்னு வந்துச்சு. ஆனாலும் கிருஷ்ணர் அவர் முன்னாடி வந்தாரு. யார் அது? துருவனா மாதாஜி? துருவா. கரெக்ட். அதே மாதிரி ஒரு சின்ன குழந்தை எனக்கு கிருஷ்ணர் தான் வேணும் அப்படின்னு துருவாவோட பஞ்ச் லைன் என்ன? அவர் என்ன ஸ்லோகத்துல பக்தி கும்பிட்டாரு? நீங்க சொல்லி கொடுத்தீங்க. Not able to hear you, Mataji. நமோ நாராயணாய. இல்ல ஒரு ஸ்லோகம் மாதாஜி இதுல காலையில படிப்போம். பகவதே வாசுதேவாய. நம்ம காலையில மத்தியானம் ராத்திரி சொல்றோம். அததான் அவர் 6 மாசம் சொன்னாரு. இதனாலதான் நம்ம கிருஷ்ணர் அங்க இருந்து நம்மள பாக்குறாரு, முறைக்கிறாரு. ஆனா துருவாக்கு ஓடி வந்துட்டாரு. இப்போ கிளியரா இருக்கா நம்மளுக்கு துருவாக்கும் நம்மளுக்கும் வித்தியாசம்? 6 மாசம் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாரு அவர். நாம வந்து 2 வருஷமா படிச்சிட்டு இருக்கோம் இந்த ஸ்லோகம். ஆனா திடீர்னு மறந்துட்டோம். யாரோ ஒருத்தங்க வந்து பக்தி என்ற பேர்ல பயத்துக்கு பதில் தோலை கொடுத்துட்டாங்க. யாரு அது? விதுரர் மனைவி. கிருஷ்ணர் வந்து கண்ணே தெரியாத ஒருத்தருக்கு கதை பாட்டு பாடி ஆட்டம் போட்டு என்ஜாய் பண்ண வைக்கிறாரு. யாரு அது? வில்வமங்கல தாக்கூர். வெரி நைஸ். வில்வமங்கல தாக்கூருக்கு பண்றாரு. ஜஸ்ட் ஒரே ஒரு செகண்ட். I'm in class. வந்துட்டான் பேக் ஆஃப்டர். சாரியா. ரசா வந்து நம்ம சொன்னோம், ரசானா ஒரு மெலோ, ஒரு டேஸ்ட், ரைட்? ஒரு ஸ்வீட் டேஸ்ட். பக்தி ரசா வெரி டிஃபரெண்ட் ஃப்ரம் முண்டேன் ரசா. முண்டேன்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல நடக்கிற ரசா. நம்ம எல்லாருமே சர்வீஸ் பண்றோம். நம்மளுக்கு பை நேச்சர் சர்வீஸ் இருக்கு, ரைட்? மாதாஜி சொன்னாங்கல்ல இந்த மாதிரி நம்ம இங்க வந்து என் பசங்க அப்படி இல்ல, குழந்தை வீடு, சோ அவங்களுக்கு சர்வ் பண்றாங்க. கரெக்டா? வீட்டுக்கு சர்வ் பண்றாங்க, பசங்களுக்கு சர்வ் பண்றோம், எல்லாருமே. அப்படி இல்லைன்னா நாய்க்கு சர்வ் பண்றோம். நாயை வாக்கிங் கூட்டிட்டு போறாங்கல்ல ஃபாரின்ல, என்ன பண்றாங்க? நாய் எங்க ஓடுது, அது எங்க பாத்ரூம் போகுது, அந்த பாத்ரூம் அப்படியே விட்டனா போலீஸ் கேஸ் ஆயிடும். அதை எடுத்து வச்சுட்டு தூக்கி போடணும். இதெல்லாம் வந்து சர்வீஸா? சர்வீஸ்ன்றது சாகுற வரைக்கும் முடியவே முடியாது. கரெக்ட்? பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ பை நேச்சர் சர்வீஸ் பண்றது பீப்புளோட மென்டாலிட்டி, ரைட்? நம்ம எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சர்வ் பண்ணிட்டு தான் இருப்போம். அது நம்மளுக்கு முடியும், ரைட்? அதே மாதிரி ஒரு சின்ன குழந்தைய கொண்டு வந்து வைக்கிறேன் வச்சுக்கோ. நம்ம கிளாஸ் நம்ம எல்லாருமே யாத்திரை போறோம். ஒரு குட்டி குழந்தைய கொண்டு வந்து வச்சுட்டு நான் போறேன், ஏதோ ஒரு குழந்தை. நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்க? பத்திரமா பாத்துப்போம், விளையாடுவோம். வந்துட்டு இருக்கு மேட்டரு. ஃபர்ஸ்ட் விளையாடுவோம், குழந்தைய நல்லா பாத்துப்போம், விளையாடுவோம். அப்படின்னா என்ன சாப்பாடு கொடுப்போம். சோ இது வந்து லவ். தேங்க்யூ. இது எவ்வளவு நேரம் பாத்துப்பீங்க நீங்க குழந்தைய? அவங்க வர்ற வரைக்கும், அவங்க வந்து தன்னோட பொறுப்பை எடுத்துக்கிற வரைக்கும். டைம் பாண்ட். தேங்க்யூ சோ மச். டைம் பேஸ்ட், ரைட்? ஒரு ஸ்பெசிபிக் டைம் வரைக்கும் பாத்துப்போம். ரொம்ப நேரம்லாம் பார்க்க முடியாது. ஒரு 1 hour 2 hour மிஞ்சி போனா குழந்தைய அழகுபடுத்து வேற பாப்பாங்க மாதாஜி. அதெல்லாம் பண்ணுவோம், அதெல்லாம் ஓகே. சோ பேசிக்கலி என்னன்னா இது வந்து தர்மா ஆஃப் அவர் பாடி. நமக்கு சாட்டிஸ்பாக்சன் குழந்தையோட ஆடுறது. ஆனா குழந்தை வந்து நசை பண்ணுச்சுன்னா நமக்கு அதே டிசாட்டிஸ்பாக்சன் இருக்கும். அதே மாதிரி
தர்மா ஆஃப் அவர் ஹேண்டு, தர்மா ஆஃப் அவர் ஹார்ட் எல்லாம் சொல்லிக்கலாம். ஆனா தர்மா ஆஃப் அவர் சோல் என்னன்னா நம்ம கிருஷ்ணரை லவ் பண்றதா அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். சோ இப்போ எப்படின்னா, இப்போ அம்னீஷியால ஒரு கிருஷ்ணருக்கு தான் செம பொறுமை நம்ம எல்லாரையும் விட. ஏன்னா நம்ம மறந்துட்டு who are you அப்படின்னு கேட்கிறோம். ஆனா கிருஷ்ணர் வந்து சரிம்மா வாமா நீங்க இருந்து போனோமா அப்படின்னு எப்படி அம்னீஷியால ஒரு குழந்தை மறந்து போயிட்டு யாருப்பா நீ யாருமா நீ, ஆனா அந்த குழந்தைய தூக்கி வெளில போட மாட்டாங்க அம்மா அப்பா, வீட்லயே வச்சுப்பாங்க. எப்பமாவது ஒரு நாள் ஞாபகம் வரும்னு. கடைசி வரைக்கும் ஞாபகமே வரலனாலும் அதே ஞாபகத்துல அம்மா அப்பாவும் உயிரை விடுவாங்க. அதே மாதிரி கிருஷ்ணரும் கடைசி வரைக்கும் பிரணயம் வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. சிவா வந்து ஃபுல் வேர்ல்டு முடிச்சுட்டு டாடா பை பை சொல்ற வரைக்கும் அவருக்கு ஆகுமா. அவரும் மனசு விரக்தியோட விட்டுருவாராம். அப்புறம் மறுபடியும் ஐயோ மறுபடியும் உங்களுக்கு சான்ஸ் கொடுக்கலாம்னு ஆரம்பிக்கிறாரு. அடிக்கடி கேக்குறாங்களே எதுக்கு மறுபடியும் கிரியேஷன், மெயின்டெனன்ஸ் அண்ட் டிஸ்ட்ரக்ஷன். கிரியேஷன் உங்களுக்கு தெரியும், மெயின்டெனன்ஸ் தெரியும், டிஸ்ட்ரக்ஷன் வந்து இவங்க உருப்படாத கேஸ் டிஸ்ட்ராய் ஆயிடுது. அப்புறம் விட்டுறாரு. ஆனா கொஞ்ச நாள் அப்புறம் ஐயோ மறுபடியும் வேணும் அப்படின்னு. சோ இங்க பாத்தீங்கன்னா ஹஸ்பண்டு, ஃபேமிலி, பைசா, ஃப்ரெண்டு, நாய் எல்லாமே நம்ம பாக்குறோம், ரைட்? ஆனா கிருஷ்ணர் வந்து பார்க்க மாட்டோம். ஸோ வி ஆர் எனிவே சென்ட்ரிக். பட் காட் வந்து சென்ட்ரிக் வந்து இஸ் எட்டர்னல். அதை வந்து நம்ம விடவே கூடாது. ஏன்னா சோல் வந்து எட்டர்னல் அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். சரி, ஐ எம் மேட் ஆஃப் கிருஷ்ணா அப்படின்னா லூஸ்ன்றாங்க. அப்போனா எல்லாருமே மேட் ஆஃப் சம்திங், ரைட்? ஐ எம் மேட் ஆஃப் கிரிக்கெட் பிளேயர், ஐ எம் மேட் ஆஃப் நெய்பர், ஐ எம் மேட் ஆஃப் திஸ் பர்சன். ஸோ ஏதாவது ஒருத்தங்க மேல நம்ம வந்து ஆசை இருந்துட்டு தான் இருக்கும். அப்ப ஏன் நம்ம வந்து வை கான்ட் வி ஃபீல் பி மேட் ஆஃப் கிருஷ்ணா? ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க நீ பைத்தியம் ஆயிட்ட. சரிப்பா, இல்லைன்னா ஏதோ ஒரு பைத்தியம் ஆகும். ஏன்னா 2 வேர்டு இருக்கும். இந்த ஓகே நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல இந்த 2 வேர்டு இருக்கும், எழுதி வச்சுக்கோங்க. போக தியாகா, நெக்ஸ்ட் வந்து சப்பல சுகா, ரைட்? சப்பல சுகான்றது வந்து டெம்பரரி ஹாப்பினஸ். இப்போ சந்தோஷம் இருக்கும், அப்புறம் சோகம் இருக்கும். எக்ஸாம்பிள், நான் வந்து வேலை செஞ்சுட்டே இருப்பேன், ரைட்? இருங்க, இது வந்து சப்பல சுகா. ஓகே, பணம் ப்ரொமோஷன் கிடைக்கும், எனக்கு சந்தோஷம். மறுபடியும் எனக்கு இன்னொரு ஆசை வரும், மறுபடியும் இன்னொரு ப்ரொமோஷன் கிடைக்கும், மறுபடியும் எனக்கு சைக்கிள் வேணும்னு சைக்கிள் வாங்கினா பைக். அந்த சந்தோஷம் வந்து டெம்பரரி தான், லைஃப் லாங் இருந்தது. ஒத்துக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. சந்தோஷம் ஒரு ஆசை போக இன்னொரு ஆசை வந்துட்டே இருக்கும் வரைக்கும் ஆசைகள் இருந்துட்டே இருக்கும். இப்போ ரீசெண்ட் ஆசை சொல்றேன், மாயாப்பூர் போனோம், ரைட்? ஐ திங்க் ஃபுல் டீம் இருந்தாங்க. புஷ்பம் மாதாஜி, மல்லிகா மாதாஜி, ருக்மிணி மாதாஜி, சேதுலட்சுமி மாதாஜி, ரைட், பிரேமராணி மாதாஜி, இவங்க எல்லாம் இருந்தாங்க. பார்த்தசாரதி பிரபு அண்ட் அப்கோர்ஸ் ஃபுல் டீம். எல்லாரும் பேர் சொல்லல இப்போ, இவங்க எல்லாம் இங்க இருக்காங்கன்றதால அந்த பேர் ஹைலைட் பண்றேன். இப்போ வந்து நீங்க எல்லாம் வந்து அந்த டெய்லி 3 மணிக்கு எந்திரிச்சு நாங்க போவோம், டெய்லி போவோம் மங்களாரத்திக்கு. லாஸ்ட் 2 days கோல்டு காஃபு பண்ணி டயர்டு எல்லாம் இருந்துச்சு, ஆனாலும் போனோம். ஏன்? எப்பமாவது வந்து ஒரு 2 நாள் பிரேக் எடுத்துட்டு மாதாஜி ஒரு நாளைக்கு போலான்னு யாராவது சொன்னீங்களா? அவ்வளவு தூரம் போயிருக்கோம், போய் விடக்கூடாதுன்ட்டு போவோம் மாதாஜி. பாக்கணுங்கிற ஒரு ஆசை, உத்வேகம் இருந்துட்டே இருக்கும் மாதாஜி. ஓகே, இந்த 2 ஆன்சர் சொன்னது வந்து பிரேமா மாதாஜி, சொல்லாதீங்க. இப்போ போனவங்க கிட்ட கேளுங்க, அவ்வளவு தூரம் போயிருக்கோம் பார்க்கலாம் அப்படின்ற ஆசையா, இல்ல பார்க்காம இருக்க முடியலன்ற உண்மையா? பார்க்காம இருக்க முடியல, பார்க்காம இருக்க முடியல ஒண்ணு. அப்புறம் அந்த சான்ஸை விட்டுட்டோம்னா திருப்பி பார்க்கவே முடியாது. கோவிலுக்கு அப்படிதான் மாதாஜி, போறதே கஷ்டம்ட்டு முண்டி அடிச்சு காலையில ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை, எவ்வளவு கஷ்டப்பட்டு பார்த்தோம் மாதாஜி. அதுதான் எதுக்கு நான் கரெக்ட். சோ பேசிக்கலி பார்க்காம இருக்க முடியல ஒண்ணு. இன்னொன்னு வந்து பார்க்காம இருந்தோம்னா நம்ம ரொம்ப அன்ஈஸி ஆயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு விந்தடிச்சு சில தடவை இங்க டிம்கி கொடுத்து அங்க டிம்கி கொடுத்து என்னடி பிரபு எங்கேயா வந்துட்டியா, எஸ் பிரபுன்னு சொல்லிட்டு அவருக்கு அளவு சொல்லிட்டு அப்படியே இவங்களோட எஸ்கேப் ஆயிட்டு ஐயோ ரெக்கார்டிங் வேற போயிட்டு இருக்கு பரவாயில்ல. சோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா அது வந்து அப்படி ஒரு என்ன சொல்றது இழுக்குறது அப்படின்வாங்க இல்லையா, அவ்வளவு அட்ராக்ஷன் இருந்துச்சு. அதே மாதிரி மாதாஜி இன்னமும் அந்த கிருஷ்ணன் மனசுலயே நிக்கிறார். அதுதான் டிவோட்டி அசோசியேஷன். மாயாப்பூர்ல மாதாஜி மாயா எல்லாம் தோத்து போயிடும், கிருஷ்ணர் தான் ஜெயிப்பாரு. மாயாவே சொல்றீங்க. எங்களுக்கு எல்லாம் அந்த போட்டோஸ் எல்லாம் ஒன்னும் ஷேர் பண்ணிக்கவே இல்ல. ஓ எஸ் மாதாஜி, நான் காட்டுறேன். நான் நாளைக்கு மொபைல்ல இருக்கு, நான் ஷேர் பண்றேன். ஷேர் பண்ணேனா லெவல் 5ல ஒரு செட். இல்ல மாதாஜி எல்லாரும் போட்டோ எடுத்துட்டீங்களா? அத ஷேர் பண்ணுங்க. மாயாப்பூர்ல காட்ட முடியாது, அது போட்டோ உள்ள கேமராவே அலௌட் இல்ல. எங்கேயுமே போட்டோ அலௌட் இல்ல மாதாஜி. நான் அப்படித்தான் மாதாஜிக்கு எல்லா இடத்துலயும் போயிட்டு எங்கேயோ கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டோம்.
பட் மத்த இடத்துல நான் காட்டுறேன். போக தியாகன்றது என்னன்னா, வாரம் ஃபுல்லா நான் வேலை செய்யறேன், எனக்கு ஒரு பிரேக் வேணும், 2 டே ஹாலிடே, ஓகே தியாகம் பண்ணிடுறேன், ஆனா மறுபடியும் அந்த ஒர்க்குக்கு போவேன், ரைட்? ஸோ அதுதான் போக தியாகன்றது. இதுவும் புக்ல இருக்கு. இப்போ நிறைய பிசிக்கல் லெவல்ல இருக்கு. எல்லாரும் வந்து ஒரு கிளாஸ் காஃபி குடிச்சிட்டு இருந்தீங்களா இல்லையா? அது பிசிக்கல் ஹாப்பினஸ். பாதாம் மில்க், ஹெர்பல் டீ இதெல்லாம் வந்து பிசிக்கல் ஹாப்பினஸ். மென்டல் ஹாப்பினஸ் எந்த லெவல்? உங்களோட டிஸ்கஸ் பண்றதுலயே நல்லா இருக்கும். அது ஸ்பிரிச்சுவல் அண்ட் மேல எஃபெக்ட். இல்ல ஸ்பிரிச்சுவலுக்கு நான் வரல, நான் மென்டல் பத்தி பேசிட்டு இருக்கேன். பிசிக்கல் வந்து நம்ம காஃபி குடிக்கிறது, மென்டல் எது? மாதாஜி எல்லாம் பேசிருக்கோம்ல அசோசியேஷன்ல, இதெல்லாம் கேட்கறதே நல்லா இருக்கு. ஸ்பிரிச்சுவல், அது ஸ்பிரிச்சுவல். நான் கேக்குறது மென்டல் பத்தி கேக்குறேன். அழகா பாட்டு கேட்டாலே ஒரு ஸ்பிரிச்சுவல். வெரி நைஸ், அதுதான் மென்டல். பாட்டு கேக்குறது, பண்ணிட்டே இருக்காரு. பாட்டு கேக்குறதெல்லாம் மென்டல். இன்டெலெக்சுவல் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது, அதாவது விஞ்ஞானத்தை புரிஞ்சுக்கிறது. விஞ்ஞானம் அதுக்கெல்லாம் வரல. இது அதெல்லாம் ஸ்பிரிச்சுவல். நான் இன்டெலெக்சுவல்ன்றது வந்து நம்ம வந்து செஸ் விளையாடுறது, அப்புறம் வந்து இன்டெலெக்சுவலி டிபேட் பண்றது, பட்டிமன்றம், இதெல்லாம் வந்து இன்டெலெக்சுவல், ரைட்? அது நெக்ஸ்ட் வந்து ஸ்பிரிச்சுவல் வந்து நம்ம வந்து பாக்குறோம், நம்ம பண்றது, நம்ம கிளாஸ், ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கிறது, யோகா பண்றது எல்லாம். சோ பிரச்சனை என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து என்னன்னா பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கு, ரைட்? நான் கிளாஸ் லாகின் பண்றச்சே பிரேமா மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க, நான் எப்படியோ மேனேஜ் பண்ண, உடம்பு சரியாயில்ல இல்ல பிரேமா மாதாஜி? எல்லாருக்கும் கல்வாசி அதே ப்ராப்ளம் தானே, கோல்டு, காஃப், த்ரோட் பெயின், இல்ல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டடா? ஆமா மாதாஜி, எல்லாருக்கும் ஜுரம் மாதாஜி, எல்லாருக்கும் ஜுரம் ஓடிட்டு. சோ இத தவிர கூட நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். சோ பர்த், டெத், ஓல்ட் ஏஜ் அண்ட் டிசீஸ் எல்லாருக்குமே இருக்கு, எல்லா லோகத்திலுமே. சோ இது 3 டைப்ஸ் ஆஃப் மிசரி கேட்டகரியில வரும். என்ன 3 கேட்டகரி? என்ன 3 கேட்டகரி? ஆதி ஆத்மிகா, ஆதி பௌதிக, ஆதி தெய்வீகம். ஆதி ஆத்மிகா, வெரி நைஸ். ஆதி பௌதிகா, ஆதி பௌதிக, ஆதி தெய்வீகம். சோ இதுக்கு வந்து நிறைய சொல்யூஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. வயசாகுதா, நான் வந்து போட்டெக்ஸ் நினைக்கிறேன், டோன்ட் நோ தி எக்ஸாக்ட் நேம். அது இன்ஜெக்ஷன் போட்டா மூஞ்சி யங்காவே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து மேக்கப் போட்டா ஷ்ரிங்க் ஆகாது, எல்லாம் ஓகே. ஆனா அதெல்லாம் வந்து நம்மளோட இது என்னோட கேமரா போயிடுச்சு. இதெல்லாம் வந்து நம்மளோட ப்ராப்ளம் சால்வ் பண்ணுமா? சால்வ் பண்ணாது. டெம்பரரியா தான் இருக்கும், பெர்மனன்ட் கிடையாது. சொல்யூஷன் தான் கொடுக்கும் அப்படின்றத நம்ம பாத்துக்கோம். இதெல்லாம் வந்து ப்ராப்ளமே இல்லை. என்டர்டைன்மெண்ட் போர் அடிக்குதா, டிவி பாரு. டிவி பார்த்தா பிரச்சனை மறந்துடுமா? அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. பிலாசபர்ஸ் என்ன சொல்லுவாங்க? லைஃப் இஸ் நாட் பெட் ஆஃப் ரோசஸ், லிவ் த மொமெண்ட், மைண்ட் கீப் இட் ஓபன் மைண்டட், லெட் கோ ஆஃப் ஓல்ட் வியூஸ். இதெல்லாம் வந்து அது ஏத்திஸ்ட். என்னன்னா மேன் மேட், இதெல்லாம் லூஸ்தனமா பேசுறது ஏத்திஸ்ட். ஃப்ரூட்டிவ் ஒர்க்கர் எப்படின்னா 1% ஸ்வெட், 100% ஆக்ஷன், ரைட்? இந்த ஜோசியம் கேட்டுக்கோங்க கிளியரா. ஜோசியம், ஜாதகம், அப்புறம் இந்த லக்கி ஸ்டோன், அப்புறம் வந்து என்ன சொல்றாங்க, அப்புறம் முகம் படிக்கிறது, பிளாக் மேஜிக், எல்லாமே வந்து நம்ம கர்மா காண்டியோட ஒர்க். இவங்களுக்கு எல்லாம் தான் இதுல வரும். சயின்டிஸ்ட் வந்து ஏர் பொல்யூஷன், நேத்து பேசுறாங்க யாரோ, டெல்லியில ஏர் பொல்யூஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, சென்னையில கிராக்கர் எல்லா இடமே ஜாஸ்தி தான். இண்டஸ்ட்ரி பிரச்சனை, இந்த பிரச்சனை, இது அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்யூஷன்ஸ் ட்ரை பண்றாங்க. ஸோ செல்ஸ் கிராட்டிபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து என்னன்னா, இட்ஸ் வெரி வெரி பெயின்ஃபுல் ப்ராசஸ். இதுல சொல்யூஷன் இல்லவே இல்லை. இப்போ இதுல வந்து சிலது வந்து நம்ம பார்த்திருக்கோம். இது வந்து ஏன் ரிஸ்கி அப்படின்னா, ஒரு மீனாலதான் பிடிக்க முடியும்னுவாங்க, கரெக்டா? அதே மாதிரி ஒரு சின்ன மீனை தான் பேட்டா வைப்பாங்க. எவ்வளவோ மீன் இருக்கு தண்ணியில, அது ஏன் மேல வருது? மீனுக்கு வந்து தண்ணிக்குள்ள இருக்கு, தண்ணியிலேயே மீன் இருக்கா இல்லையா? அதையே சாப்பிடலாம்ல, எதுக்கு மேல வந்து குதிச்சு மாட்டுக்குது? ஏன்னா அதுவும் பேராசை. அதே மாதிரி நெருப்பு பூச்சி குடுகுடு நெருப்பை தேடி வரும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் லெவல் 1ல படிச்சிருக்கோம். யானை வந்து எப்படி பள்ளத்துல முழுதுன்னா, ஒரு பெண்ணோட யானையை வந்து சுத்த வைப்பாங்க, அது அந்த ஓட்டையில விழுந்துடும். சோ அப்படிதான் அது வந்து ஒர்க் ஆகுது. அதே மாதிரி ஒரு கழுதைக்கு வந்து இவ்வளோண்டு
புல் எங்க வேலை செய்யாட்டா கூட கிடைக்கும், ஆனா தெரியாது. சோ நம்ம வந்து சாப்பிட்டதே சாப்பிட்டுட்டு இருக்கோம். பணம் தான் சொல்யூஷன் அப்படின்னா ஏன் ரிச்சா இருக்கிறவங்க எல்லாம் சூசைட் பண்ணிக்கிறாங்க? நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் அவ்வளவு பைசா இருக்கு அவனுக்கு என்னடா பிரச்சனை சொல்றமா இல்லையா? காமனா அவ்வளவு பணம் இருக்கு பிரச்சனை இல்லைன்னா அப்ப ஏன்? சோ பேசிக்கலி எல்லாமே வந்து இட்ஸ் பேசிக்கலி பெயின்ஃபுல். மெட்டீரியல் வேர்ல்ட் வந்து அடிக்டிவ், பயங்கர ரிஸ்கி. நீங்க சொன்ன மாதிரி மாயாதேவி பக்கத்திலேயே இருக்காங்க, ரைட்? ஆனா பக்தி ரசான்றது என்னன்னா இட்ஸ் வெரி வெரி டிரான்ஸ்லேட்டல். எப்பவுமே வந்து பெர்பெக்சுவலா இருக்கும். சோ அமிர்தா அப்படின்னா இட்ஸ் எட்டர்னல், ரைட்? நான் உங்களுக்கு சொன்னேன் நெக்டர் ஒண்ணு, இன்னொன்னு வந்து எனிதிங் பெர்ஃபார்ம் ஃபார் கிருஷ்ணா. கொஞ்சோண்டு சொல்பம் அப்ரியஸ்ய தர்மஸ்ய திராயத்தே மஹத்தோ பயம், கொஞ்சோண்டு பண்ணா கூட காலகாலம் இருக்கும் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு நெட்வொர்க் போய் வருது மாதாஜி. கேக்குதா நான் பேசுறது? கேக்குது ஆனா கொஞ்சம் லைட்டா போயிட்டு வருது. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு, 5 minutesல முடிச்சிடலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து கோவர்தன் பூஜை எல்லாம் ஆன்லைன்ல ஸ்டார்ட் ஆயிடும், அதனால ஐ வைண்ட் இன் 5 minutes. ஸோ பெனிஃபிட் என்னன்னா லார்டோட சர்வீஸ் வந்து போயிட்டே இருக்கும், ரைட்? நம்ம வந்து மோக்ஷம் இல்லை, இங்க இருக்கிறச்ச கூட மோக்ஷம் இருக்கும். அண்ட் கிருஷ்ணர் வந்து ஸ்பெஷல் ஃபேவர் எப்பவுமே டிவோட்டிஸ்க்கு வந்து ஸ்பெஷல் ஃபேவர் காட்டுவாரு அப்படின்னு. ஸோ எப்ப பாத்தீங்கன்னா இது வந்து he is equal to allனு ஒண்ணு இருக்கு. அட் த சேம் டைம் he is partial to devotees. அதுக்கு அர்த்தம் என்னன்னா யார் வேணா டிவோட்டி ஆடலாம், ரைட்? So he is partial to devotee, but நீ அந்த டிவோட்டி கேட்டகரியில போறதுல நமக்கு என்ன ப்ராப்ளம்? she is very partial to devotee, you also become a devotee. ஏதாவது சொல்லியிருக்காரா நீ டிவோட்டி ஆக முடியாது, only 10 seats? கிருஷ்ணர் எப்பமா சொல்லியிருக்காரா சாரி இன்னைக்கு கோட்டா சிஸ்டம் ஓவர், நீங்க வந்து அடுத்த ஜென்மத்துலதான் டிவோட்டி ஆகலாம் அப்படின்னு ஏதாவது ஸ்பெசிபிகேஷன் வச்சிருக்காரா? நோ மாதாஜி. சோ மாதாஜி அர்ஜுனா குண்டி கதைன்னு சொன்னா நீங்களும் நல்லா இருங்க, நம்மளும் இருக்கலாம், நம்மளும் அனசூயவே இல்லைன்னா நம்மளையும் அவர் தூக்கி வச்சு தலையில கொண்டாட போறாரு. ஆனா நம்ம பண்ண மாட்டோம். நம்மளுக்கு அர்ஜுனா மாதிரி வேணும், ஆனா அர்ஜுனா மாதிரி நம்ம பண்ண மாட்டோம். நம்ம மேல ப்ராப்ளமா கிருஷ்ணர் மேல ப்ராப்ளமா? நம்ம மேலதான் ப்ராப்ளம். நம்ம மேல சரியா? சரி, தேங்க்யூ சோ மச். சோ இதோட ப்ரிஃபைஸ் முடியல. நாளைக்கு வந்து நீங்க அடுத்த வாரம் கொஞ்சோண்டு ப்ரிஃபைஸ் கண்டினியூ பண்ணி இன்ட்ரோடக்ஷன், ரைட்? நாளைக்கு எக்ஸாம் எழுதிடுவீங்க. ப்ரிஃபைஸ் ஹரே கிருஷ்ணா, ப்ரிஃபைஸ் அண்ட் இன்ட்ரோடக்ஷன் படிச்சுட்டு வாங்க. ப்ரிஃபைஸ்ல இருக்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மறுபடியும் டிஸ்கஸ் பண்ணிட்டு நம்ம அடுத்தது பண்ணலாம். இதோட நம்ம முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபேவச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद जय, नामाचार्य हरिदास ठाकुर जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. இந்த மாதிரி கிளாஸ் ஓகேயா இல்ல உங்களுக்கு ரெகுலரா படிக்கிற மாதிரி புக் படிச்சிட்டு இதுதான் நல்லா இருக்கு என்ன பொறுத்த மட்டும்? Both I think would be required, because what we have gone through just it will be a structured thing also. Both if we do we will not be able to complete la Prabhu, அது ரொம்ப நேரம் ஆகும். At least some quick running through or something. ஓகேனா ஓகே, அப்பனா ஒன்னு பண்ணலாம். இத ஃபுல்லா படிச்சிட்டு அதுக்கு அப்புறம் we can read the லெட்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி கொடுத்தீங்களா? அந்த மாதிரி பண்ணுங்களே மாதாஜி. லெட்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இதே மாதிரி தான் சொல்லி கொடுத்தேன். இல்ல அதுல எல்லாம் ஒரு பாயிண்ட்ஸ் போட்டு அந்த பாயிண்ட்ஸ்ல சொல்லி கொடுப்பா. அதுவே எல்லாம் இதுக்கு பிபிடி இருக்குல மாதாஜி, டிவோஷன் கூட பிபிடி வச்சிருப்பீங்களா? பிபிடி இருக்குல அதுக்கு நெக்ஸ்ட் டிவோஷனுக்கு. பிபிடிக்கு நான் அப்புறம் வரேன். இப்போ வந்து ப்ரிஃபைஸ்னால இன்ட்ரோடக்ஷன் தான் பிரபு. ப்ரிஃபைஸ் ஒரு பெரிய பிபிடி எல்லாம் இல்ல, இட்ஸ் ஜஸ்ட் ஒன் பேஜ். ஓகே ஓகே. ஐ அம் ஜஸ்ட் கிவிங் தி ஃப்ளோ ஆஃப் ரூப கோஸ்வாமி. இதெல்லாம் இல்ல கண்டென்ட். எக்ஸாம் மாதாஜி கேட்டாங்களே ரூப குமஞ்சரி எங்க இருந்து எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து சைத்தன்ய சரிதாமிரத்துல படிக்கச்சே வந்துச்சு நமக்கு. சோ இதுக்கு கனெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு ஐ இன்ஃபார்ம்ட் ஆல் தட். நம்ம பிரசன்டேஷன்ல வந்து ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் இருக்கு. we are all ரூபா நுகாஸ். மாதாஜி எல்லாரும் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், தயவு செஞ்சு மியூட் போட்டுட்டு பேசுங்க. ஒரு தடவை மிஸ் ஆனா ஓகே, எவ்ரி டைம் மிஸ் ஆகுது, அதுதான் ப்ராப்ளம். சரிங்களா? சோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் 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 ஹரே. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? எக்ஸாம் எப்ப மாதாஜி? எக்ஸாம் லைவ் போட்டோன்னு நாளானிக்கு இன்னைக்கு இருக்க வேண்டியது. ரிக்வெஸ்ட் பண்ணதால 2 நாள் உட்காந்து படிங்க. 2 நாள் இது ஆக்சுவலா நான் படிக்க இல்ல அப்படின்னு சொல்லவே கூடாது. ஏன்னா நான் 10 தடவை போறதுக்கு முன்னாடி கூட சொன்னேன், நான் இல்லாதப்போ கூட ஒரு எக்ஸாம் நடக்கும். 2வது வந்து அப்படியே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கணும். இன்னைக்கு எக்ஸாம் எழுதணும், அப்பதான் மேனேஜ் பண்ண முடியும். சரிங்களா? சோ எக்ஸாம் Thursday
4:45 எக்ஸாம். ஓகே மாதாஜி. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நான் வரதே 5 o'clock ஆயிடுமா மாதாஜி? நீங்க 5க்கு ஜாயின் பண்ணிக்கோங்க, நோ ப்ராப்ளம். லாஸ்ட் டைம் கூட அப்படிதான் மாதாஜி. 4:45 நாங்க 4:45 ஸ்டார்ட் பண்றது இல்ல மாதாஜி. எல்லாம் வார்ம் அப் பண்ணி ஸ்டார்ட் பண்றதுக்குள்ள 5 ஆயிடும் எங்களுக்கு. ஓகே மாதாஜி. சரிங்களா? எண்ட் பண்ணிடுறேன். எஸ் பிரபு, யூ கேன் ஸ்டாப். ஹரே கிருஷ்ணா மாதாஜி அப்ப வந்த மாதிரியே வரும் மாதாஜி கொஸ்டின் பேப்பர் நம்ம அப்ப எழுதுவோம்.